ஹாய், திஸ் இஸ் சுகன்யா ஃப்ரம் விஎஸ் கேட்டஸ். நம்மளோட க்ளவுட் கிச்சனோட ரெகுலர் கஸ்டமர் அவங்களோட குட்டி பாப்பாக்காக ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு ஒரு ஹெல்த்தி வெர்ஷன் லட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது ராகி. ஸோ ராகி லட்டு தான் நம்ம பண்ணி கொடுத்தோம். ராகியில் கால்சியம் அதிகமாக இருக்குது, அயன் கண்டென்ட்டும் இருக்குது, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நம்ம அந்த குட்டி பாப்பாவுக்கு ராகி லட்டு கொடுத்து அனுப்பிச்சிருந்தோம். ஸோ அந்த பாப்பா சாப்பிட்டுட்டு ஒரு க்யூட்டான ஃபீட்பேக் அமைச்சிருக்காங்க. என்ன லட்டு இது? ராகி லட்டு. தேங்க்யூ டியர்.